Today we are going to see a poem in English, Stopping by Woods on a Snowy Evening for 9th Standard. This poem was written by Robert Frost. It is a memory poem for you. It's a very interesting poem. Let us see about Robert Frost. He was an American poet. He was called as father of nature poetry. All his poem deals with the concept of nature and death. This poem also deals with the concept of nature. Let us see the poem. Whose woods these are, I think I know. His house is in the village though. He will not see me stopping here to watch his woods fill up with snow. So in the poem eppadi thodangudun pathingena oru rider kudraila poiittu irukkaru and the rider ah nama vandu poet nu kuda consider panikalam. Avaru kudraila poiitte irukkaru pora valiyila oru adarnda kaattu pagudhiye paakkuraru. Woods na inga enna nu pathingena forest. So avaru paakumbodhu enna solraru na indha forest vandu yaarudunu enakku theriyum appdin solraru. His house is in the village though, he will not see me stopping here. In the forest, in the forest, we have a big forest, Amazon forest. There are a big forest, there are a big forest, there are a big forest. Okay, imagine. And the other thing is, who is here? He is here in a gram. That is the poet. Okay? He will not see me stopping here to watch his woods fill up with snow. Na inge ninnu avarudaiya marangala paathu rasikkiradhu avarku vandu theriyadhu. Indha marangal eppadi irukka nalla pani padarndha maari irukkunu solranga. Indha poem oda title e paarungala, Stopping by Woods on a Snowy Evening. So snowy evening nala enadhu? Pani padarndha oru maalai velai. Eppa pani peiyum? Winter season. Appa indha season enadhu? Winter season. Inga woods na enadhu? Forest. Appa indha poet vandu kudraila poiittu irukkumbodhu indha pani padarndha oru maalai velaila indha forest oda alagala paathu appadiye rasichu ninnidraru. Seriya? Andha avar edhellam paathaaro adhu eppadi alaga vivarikkirarendradhu ippa nama paakalam. So first stanza la enna solraaru na, whose woods these are, I think I know. His house is in the village though. He will not see me stopping here to watch his woods fill up with snow. So in the kaattu pagudhi yaarudhu enakku theriyum avaru vandha indha gramathula dhaan irukkaru na inga ninna avarudaiya marangala rasichittirukkaradhu avarku theriyadhu andha marangala ellaa eppadi irukka nalla pani padarndhu irukku appindradhu solraar. Idha first stanza. Second stanza paakalama. My little horse must think it queer to stop without a farmer's near, but between the woods and frozen lake, the darkest evening of the year. So avarudaiya kudara vandu kudraila poiittu irukkarale kudara vandu romba vithyasama nanikidum inge queer appadina strange vithyasamana edanal vithyasama nanikidhu to stop without a farmer's near adikadi avanga vandu andha valiyila dhaan poiittu irukanga ana didiyila annikku paathu poiittu andha edatha ninnu rasikkanum thoni irukku. So kudara enna nanikidhu nama poga vendiya farm house kuda inge illaye inge poi ivar nikka solraare nama poi sera vendiya edam idu illa ivar poi inge ninnu rasichittu irukare nu kudaraikku romba vithyasama thonudhu. Between the woods and frozen lake, the darkest evening of the year. So the darkest evening of the year appadina epovume vandha winter season December la la pathina da darkest evening romba nera irittu irukku. சரியா அந்த மாதிரி ஒரு ஈவினிங் நேரத்தில் போயிட்டு இவர் இங்கே நின்று இந்த இடத்த ரசிச்சிட்ருக்காரு. இந்த இடம் ஃபுல்லாக எப்படி இருக்குது? வெறும் பனி படர்ந்த மரங்களாகவும் உறைஞ்சி போன லேக்கு தான் இருக்குது. ஃபார்ம் ஹவுஸ் கூட இங்கே இல்லை. இதை இந்த இடத்துல போய் இவர் நின்று ரசிச்சிட்ருக்காரு அப்படின்ட்டு குதிரைக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. சரியா இங்கே குதிரைக்கு குழப்பமாக இருக்குன்றது வந்து பெர்சானிஃபிகேஷன். பெர்சானிஃபிகேஷனாக என்னன்னு பார்த்தீங்கன்னா மனிதர்களுடைய குவாலிட்டியை மிருகங்களுக்கோ இல்லை உயிரில்லாத பொருளுக்கோ கொடுத்தோம்னா அதான் என்ன இந்த பெர்சானிஃபிகேஷன். மனுஷங்க தான் குழப்பம் அடைவாங்க. குதிரைக்கெல்லாம் குழப்பம் வருமா? ஃபஸ்ட்டு திங்க் பண்ணுமா குதிரை? ஆனால் இங்கே குதிரை திங்க் பண்ணுதுன்னு சொன்னதுனால இங்கே என்ன போயட்டிக் டிவைஸ் யூஸ் பண்ணியிருக்காரு? பெர்சானிஃபிகேஷன். ஸோ அப்போ செகண்ட் ஸ்டான்ஸாக புரியுதா? போயிட்டு அங்கே நின்று பார்க்கறது குதிரைக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. என்னடா இது, நம்ம போய் சேர வேண்டிய இடமே இது இல்லை, ஃபார்ம் ஹவுஸே இன்னும் வரலை, இவர் என்ன இந்த பனி படர்ந்த அந்த மரத்தை பார்த்துட்டு உறைஞ்சி போன லேக்கை பார்த்துட்டு ரசிச்சுட்டு நிற்கிறாரே அப்படின்னு குதிரைக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. நெக்ஸ்ட் தேர்ட் ஸ்டான்ஸா பாருங்கள். He gives his harness bells a shake to ask if there is some mistake. The only other sounds a sweep of easy wind and downy flame. Okay, இப்போ குதிரை வந்து அதை கழுத்தில் மணி கட்டியிருப்பாங்க தெரியுமா,
ஹார்னஸ்னு அந்த பெல்ட் மாதிரி இருக்கும் பாருங்கள், அதுதான் கழுத்தில் கட்டியிருப்பாங்க இல்லையா, அதான் ஹார்னஸ். அந்த பெல்ட்டை அதில் ஒரு மணி தொங்குது, அதை ஆட்டுது குதிரை, சரியா? எதை எப் அது எப்படி போயிட் சொல்லியிருக்காருன்னா, டு ஆஸ்க் இஃப் தேர் இஸ் சம் மிஸ்டே, அது இந்த மாதிரி கழுத்தில் கட்டியிருக்க மணி ஆட்டுறது எப்படி தெரியுதான் போயிட்டுக்கு, ஏதோ வந்து கேள்வி கேட்குற மாதிரி, நான் அதை தப்பு பண்ணிட்டேனா மாஸ்டர் அப்படின்னு கேட்குற மாதிரி போயிட் வந்து இமேஜின் பண்ணி சொல்லியிருக்காரு. த ஒன்லி அதர் சவுண்ட்ஸ் த ஸ்வீப் ஆஃப் ஈஸி விண்ட் அண்ட் டவுனி ஃப்ளேக். இப்போ அந்த இடத்துல குதிரையோட பெல் சத்தத்தை தவிர வேறு என்ன சத்தம் தான் இருக்கா, மெல்லமாக காத்தடிக்கிற சத்தமும் அந்த காற்றுல இந்த பனிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே அதெல்லாம் லைட்டாக அந்த காஞ்சி போன இலை மாதிரிலாம் படிஞ்சிருக்கும், ஃப்ளேக்னால் தெரியும் இல்லையா, அப்படியே ஏடேடாக இருக்கும். அதெல்லாம் என்ன பண்ணுது, காற்றுல அதெல்லாம் பறக்கிற சத்தம் தான் கேட்குது, வேறு யாருமே அங்கே இல்லை. அப்படின்னா இவர் மட்டும்தான் அங்கே தனியாக இருக்கார் அந்த குதிரை கூட, சரியா? ஸோ அப்போ குதிரைக்கு ஒரே சந்தேகமாக இருந்துச்சு, அதனால் இவர் என்ன சொல்லுது, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா இந்த இடத்துல நிற்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களான்ற மாதிரி கேட்குற மாதிரி இவரே நினச்சிக்கிறார். குதிரை வாயை திறந்துலாம் கேட்கல, தன்னுடைய கழுத்தில் இருக்க மணியை மட்டும் இப்படி ஆட்டுது, அது இவருக்கு எப்படி தெரியுதான், நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா அப்படின்னு என் குதிரை கேட்குற மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்கிறாரு. குதிரையோட பெல் சவுண்டு தவிர வேறு அங்கே என்ன தான் இருக்குது, வெறும் காற்றடிக்கிற சத்தமும் அந்த காற்றுல அந்த சின்ன சின்ன பனி வந்து பறக்கிற சத்தமும் தான் இருக்குது. ஓகே, த நெக்ஸ்ட் லாஸ்ட் லைன் இது ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான லைன். இந்த போயமுடைய தீமே இந்த லாஸ்ட்டு ஸ்டான்ஸால தான் இருக்குது, பாருங்களேன். த உட்ஸ் ஆர் லவ்லி டார்க் அண்ட் டீப், பட் ஐ ஹவ் ப்ராமிசஸ் டு கீப் அண்ட் மைல்ஸ் டு கோ பிஃபோர் ஐ ஸ்லீப் அண்ட் மைல்ஸ் டு கோ பிஃபோர் ஐ ஸ்லீப். ஸோ அந்த ஃபாரஸ்ட், ஏற்கனவே உட்ஸ்னால் என்ன சொல்லியிருக்கேன், ஃபாரஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கேன். அந்த ஃபாரஸ்ட் எப்படி இருக்குது, லவ்லி ரொம்ப அழகாக இருக்குது, டார்க் அண்ட் டீப் ரொம்ப இருட்டான இருக்குது. ஏற்கனவே ஈவினிங் டைமில் தான் அவங்க போகிறாங்க, அதுவும் டார்க்கஸ்ட் ஈவினிங் ஆஃப் த இயர்னு வேறு சொல்லியிருக்கோம். ஸோ அப்போ டார்க்காக இருக்குது, டீப் டீப்னால் என்னது, ரொம்ப அடர்த்தியாக இருக்குது, அந்த மரங்கள் எல்லாம் ரொம்ப அடர்த்தியாக இருக்குது, உள்ளே போனால் திரும்பி வர வழியே தெரியாது, அந்த மாதிரி ரொம்ப அடர்ந்த காட்டு பகுதியாக இருக்குது. பட் ஐ ஹவ் ப்ராமிசஸ் டு கீப், ஆனால் என்னால் இங்கேயே நின்று ரசிச்சிட்ருக்க முடியாது. அந்த பனிப்பாறையை படர்ந்திருக்கிற மரத்தை பார்த்து தானே அவர் வந்து ரசித்து நிற்கிறாரு, அந்த இடத்த பார்த்து தானே ரசிச்சுட்டு நிற்கிறாரு. ஆனால் என்னால் இந்த அழகான இந்த ஃபாரஸ்ட்டை ரசிச்சுக்கிட்டே இங்கேயே நிற்க முடியாது, ஏன்னா எனக்கு சில ப்ராமிசஸ் இருக்குது. ப்ராமிசஸ்னால் இங்கே சத்தியம் கிடையாது, டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், என்னுடைய வேலைகள், எனக்கு சில வேலைகளெல்லாம் இருக்குது. நான் இங்கேயே நின்றுட்டுருந்தா என் வேலைகளை யாரும் பார்க்க மாட்டாங்க, ஸோ அதனால் என்னுடைய வேலைகள் கடமைகளை நான் செய்ய வேண்டியது இருக்குது. அண்ட் மைல்ஸ் டு கோ பிஃபோர் ஐ ஸ்லீப் அண்ட் மைல்ஸ் டு கோ பிஃபோர் ஐ ஸ்லீப். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ராபர்ட் ஃப்ராஸ்டோட போயம் வந்து நேச்சரை பற்றியும் டெத்தை பற்றியும் எழுதியிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. இங்கே ஸ்லீப்னா தூங்கிறது கிடையாது, நான் தூங்கிறதுக்குள்ளே இன்னொரு மைல் குதிரையில் போயிடுறேன் அப்படின்னு சொல்லலை. இங்கே ஸ்லீப்னா டெத்னு அர்த்தம். ஸோ இங்கே என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள், இந்த லாஸ்ட் டூ லைன்ஸில் அண்ட் மைல்ஸ் டு கோ பிஃபோர் ஐ ஸ்லீப் அண்ட் மைல்ஸ் டு கோ பிஃபோர் ஐ ஸ்லீப்பில் என்ன சொல்கிறாருன்னா, நான் சாகிறதுக்குள்ளே என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய கடமைகள் எல்லாத்தையும் நான் முடிச்சிருக்கணும், நான் வாழ்க்கையில் முன்னேறி போயிருக்கணும். ஸோ வந்து எனக்கு வயசாகிட்டே இருக்குது, சாவு வந்து என் கண்ணு முன்னாடியே இருக்குது, அதனால நான் சாகிறதுக்குள்ளே நான் வாழ்க்கையில் முன்னேறி போய்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த லாஸ்ட் டூ லைன்ஸில் சொல்கிறாரு. ஸோ இந்த போயம்லேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா, அழகாக ரசிக்கணும் அது ஓகே, ஆனால் லாஸ்ட் ஸ்டான்ஸாக தான் இதோடய இம்பார்ட்டன்ட் தீமை சொல்லுதுன்னு நான் சொல்லியிருக்கேன். என்னென்னா, நம்ம வந்து எல்லாருமே பிறந்தோம்னா இறக்க தான் செய்வோம், ஆனால் நமக்குன்னு சில கடமைகள் எல்லாமே இருக்குது, டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது. நம்மளோட வேலைகளை நம்ம தான் செய்யணும், மற்றவங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. செல்ஃப் ஹெல்ப் இஸ் த பெஸ்ட் ஹெல்ப்னு ஒரு ப்ராபப் கேள்விப்பட்டிருக்கீங்களா, தன் கையே தனக்கு உதவி, நம்ம தான் நமக்கு வந்து பெஸ்ட் ஹெல்ப்பே, வேறு யாரும் பெஸ்ட்டாக நமக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. நீங்கள் ஏதாவது ஹோம்ஒர்க் பண்ணணுன்னாலும் சரி, ஏதாவது உங்கள் வேலைகள் எந்த வேலையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கொடுத்த வேலைகளை நீங்களாக தான் செய்யணும், மற்றவங்களை சார்ந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறது கூட இந்த போயமுடியா இன்டைரக்ட் தீமாக கூட எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த போயம் உங்களுக்கு மெமரி போயம், இந்த போயமை நல்லா புரிஞ்சுக்கிட்டு படிங்க. ஓகே, தேங்க்யூ.